Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நானும் நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய வேலைகள் எந்த மாதிரி இருந்ததுன்னு தான் அவங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ மூலமாக தான் நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணணும், கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் பக்கத்தில் ஒரு ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமே பார்ப்பீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆப்பமும் தேங்காய் பாலும் தான். அம்முட்டி வந்து 2-3 நாளாக கேட்டுகிட்டே இருந்தால் எக் பிரியாணி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து சைட் பை சைடு வந்து அதுக்கு தேவையான ஆனியன் டொமேட்டோலாம் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஆப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா பேட்டர் எல்லாமே நான் கலக்கி எடுத்து வச்சுட்டேன். ஸோ சுட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸி தான். ஸோ பாப்புட்டியும் முழிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பிரியாணி வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முழிச்சிட்டா கண்டிப்பாக எந்த ஒரு வேலையும் செய்ய விட மாட்டான். ஸோ இப்போல்லாம் ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஷாப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் மார்னிங்கும் ஆஃப்டர்நூனுக்கு சேர்த்தாப்லேயே நான் ஒரு 10 o'clock முன்னாடியே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் பாப்புட்டியும் எனக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் எந்த மெத்தடில் பிரியாணி ரெடி பண்ணுவேன் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து எப்போவுமே பிரியாணி வந்து குக்கரில் தான் ரெடி பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாக கீ ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் கீ சம்டைம்ஸ் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு ஈக்குவலாக 8 ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி லீஃப் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே மனமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதோட பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நல்லா எண்ணெயிலே சுருளை வதக்கி விட்டுக்கோங்க. அதோட ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து 3 வந்து பெரிய சைஸ் பல்லாரி நல்ல நீளமாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். பல்லாரியில் ஒரு 3/4 வாசி நம்ம இதில் வந்து வதக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கோல்டன் கலர் வரது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிறது மாதிரி இன்னொரு செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நான் இப்போது எண்ணெயில் பேலன்ஸ் இருக்குல்ல ஆனியன், அதை வந்து நல்லா கோல்டன் கலர் வர்றது வரைக்கும் நான் வதக்கி எடுக்க போகிறேன், பொரிச்சு எடுக்க போகிறேன். ஓகேவா? ஸோ இங்கே இது பொரியட்டும் எண்ணெயில். ஆனியன் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் வந்தாச்சு, உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் அது கூட நான் 2 தக்காளி, மீடியம் சின்ன சைஸ் தக்காளி தான், பெரிய சைஸ் தக்காளினா ஒரு தக்காளி போதும். சின்ன சைஸ் தக்காளியை ஆட் பண்ணி 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணி கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்க விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் பிரியாணி மசாலா நான் எப்படி ரெடி பண்ணணும்னு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கணும், அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி திரிச்சதில் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது, அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், வீட்டில் திரிச்சிருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வத்தல் தூள் ஆட் பண்ணியிருக்கேன், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கரம் மசாலா வீட்டில் தீந்துச்சு, ஸோ வந்து நான் பேக்கெட் தான் யூஸ் பண்ணுறேன், சக்தி அந்த பிராண்டோடதில் 1 ஸ்பூன் போதும், ரொம்ப போட வேண்டாம், நம்ம ஆல்ரெடி பட்டை கிராம்பெல்லாம் போட்டுருக்கோம் இல்லையா, அதனால். ஸோ அதோட பச்சை வாசம் போகிறது வரைக்கும் நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் நல்லா வந்து ஆனியனை பொரிச்சு எடுத்துட்டோம். ஸோ இதை வந்து என்னோட பிளேட்டுக்கு நான் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கி இதை லாஸ்ட் ஆட் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட் அதே கடாயில் நம்ம வந்து நான் பாயில் பண்ணி வச்சுருக்க எக் எல்லாமே நல்லா வந்து மேக்னேட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போவுமே அந்த பிரியாணியோட டெக்ஸ்சரும் சரி எக்கும் கூட சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள், கறி லீஃப் இதெல்லாமே எண்ணெயில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் முட்டையை பார்த்தீங்கன்னா 2 அதாவது லைட்டாக இதே போல் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த மசாலாஸ் எல்லாமே அது எக்குக்குள்ளே அப்சர்வ் ஆகும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இதே போல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் நான் இப்போ இந்த எக்கை வந்து என்னோட பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த ஆயிலையும் நம்ம அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவோட பச்சை வாசம் சூப்பராக போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து 3 டம்ளர் வந்து நான் வந்து பாஸ்மதி அரிசியை வந்து எல்லாமே ரெடி பண்ணதுக்கு முன்னாடி நான் ஊற போட்டுட்டேன். ஸோ அந்த பாஸ்மதி அரிசி நம்ம இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 3 கப் பாஸ்மதி அரிசிக்கு 6 டம்ளர் நான் தண்ணி ஆட் பண்ணுவேன். ஓகேவா? 1 கப்புக்கு 2 டம்ளர் வாட்டர். ஸோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து வாட்டரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து சால்ட் வந்து தூக்கலாக இருக்கணும். ஓகேவா? நான் பரலோக்கு தான் ஆட் பண்ணுவேன்.
லைட்டாக வந்து தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதே போல் பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரிக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல எக், அந்த எக்கையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பொரிச்சு வச்சுருக்கோம்ல வெங்காயம், ஸோ அந்த வெங்காயம் நம்ம இப்போ இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, ஸோ இதோட ஃப்ளேவர் ரொம்பவே தூக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி கொத்தமல்லி மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். புதினா என்கிட்ட இல்லை, உங்கள் வீட்டில் புதினா இருந்தால் நீங்கள் அதுவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு ஃபைனல் டச்சுக்கு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கீ, இது ஆப்ஷனல் தான். இதை ஆட் பண்ணால் இன்னுமே பிரியாணி நல்ல ரிச்னஸ் கொடுக்கும். அதுக்காக கீ ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து குக்கரை நல்லா மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 2 விசிலுக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ என்னோடய குக்கருக்கு வந்து 2 விசில் நல்லாயிருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து நல்லா வித்து மாதிரி சாப்பிடணும், 1 விசில் போதும். ஓகே, நான் பாப்பாலாம் இருக்கனால நான் 2 விசில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜை வந்து நாங்கள் இங்கேருந்து செட் பண்ணிவிட்டேன். ஸோ மாடிப்படி கீழே வந்து செட் பண்ணியிருக்கோம். எங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இன்றைக்கி ஆஃப்டர்நூன் மேலே ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு வந்து நான் ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ணது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் சொல்கிறேன். ஸோ பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகிட்டு 2 விசில் ஆகிடுச்சு. ஸோ கேஸ் எல்லாமே ரிலீஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சூப்பராக வந்து எக் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருச்சுட்டு உங்களுக்கு ஃபீட்பேக்காக கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டலுக்கு போகணும்னு அவசியமே இல்லை. ஸோ அதோடய ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நிறைய கீ எல்லாம் ஆட் பண்ணதோட அதோட டெக்ஸ்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் பை சைடு வந்து நான் ஆப்பமும் சுட்டுட்டேன், தேங்காய் பாலும் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அம்முட்டி வந்து தேங்காய் பால் இருந்தால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மார்னிங் 10 o'clock மேலே கிச்சனில் உள்ள எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது. அந்த வெசலையும் நான் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இங்கே குக்கரில் பார்த்தீங்கன்னா 2 கப் வந்து ஒயிட் ரைஸ் வச்சு வச்சுருக்கேன். ஹஸ்பண்டுக்கு வந்து என்னதான் பிரியாணி சாப்பிட்டாலும் கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா தான் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஸோ இந்த கேப்லேயே வந்து நான் கிச்சனில் உள்ள எல்லா ஒர்க்குமே முடிஞ்சது. நான் பாப்பூட்டிக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நானே சாப்பிட்டுட்டு பாப்பூட்டியை வந்து தூங்க வச்சுட்டேன். ஸோ அவள் 11 o'clock அந்த டைமில் வந்து தூங்குவாள். ஸோ அவள் தூங்குற கேப்பில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருந்தாலும் நான் அதுவும் முடிச்சிடுவேன். ஸோ வீடெல்லாம் மாப் போட்டு கிட்டத்தட்ட 1 வீக் மேலே ஆகிடுச்சு. ஸோ நானுமே 2-3 நாள் வீட்டில் இல்லை. ஸோ அதனால் மார்னிங்கே எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு கையோடி மாப் போட்டு விட்டுலான் தான். எப்போவுமே நான் மாப் போடும்போது அதில் வந்து டெட்டால், கம்ஃபர்ட், அப்படிலாம் பரலுப்பு இதெல்லாம் 3 மிக்ஸ் பண்ணி தான் நான் எப்பவுமே மாப் போடுவேன். இன்றைக்கி வந்து நான் அது கூட பச்சை கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பச்சை கற்பூரம் ஆட் பண்ணி நம்ம வந்து வீடு வந்து மாப் போட்டோன்னா வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு மனம் ப்ளஸ் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டில் வந்து இருக்கும். ஸோ அதுக்காக எதாவது ஒரு சின்ன சவுண்ட் இருந்தாலும் பாப்பட்டி முடிச்சிடுவோம். அதுக்காக தான் மெல்ல மாப் போட்டு அந்த ரூமையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கிச்சனுக்கு மாப் போடலாம். கிச்சனில் மாப் போடும்போது ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கவுண்டர் டாப் கீழே இதே போல் ஏதாவது ஒரு ஷீட் ஏதாவது விரிச்சிக்கலாம். ஸோ அப்படி இந்த ஷீட் ஏதாவது விரிச்சிக்கிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தரையில் எந்த ஒரு டேமேஜுமே அழுக்குமே ஆகாது, நீட்டாக இருக்கும். நம்ம எப்போ வீட்டில் மாப் போட்டாலும் கையோடி பார்த்தீங்கன்னா அந்த ஷீட்லேயே நம்ம வந்து லைட்டாக வந்து தண்ணி வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டா போதும். தூசி வந்து ரொம்ப ஆகாது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே அந்த ஷீட்டு வந்து நீட்டாக ஒரு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸில் இருக்கும். ஸோ ஆஃப்டர்நூன் மேலே ஹஸ்பண்ட் சாப்பிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள் வாங்க போகலான்னு தான் எனக்கு ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு வெஜிடபிள்ஸுமே இல்லை. ஃப்ரிட்ஜ் இங்கே செட் பண்ணி ஒரு 2 days தான் ஆகுது. இது வரைக்கும் அத்தையோட ஃப்ரிட்ஜ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வாஷ் பண்ணி ஜஸ்ட் வந்து வீட்டில் இருக்கிறது மட்டும் தான் அதில் வந்து செட் பண்ணியிருந்தேன். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சித்திக்காக ஒரு புடவை எடுக்கலான்னு சொல்லிட்டு புடவை கடைக்கு வந்திருந்தோம். என்னோட சித்திக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. ஸோ இது வரைக்கும் நான் வந்து சித்திக்கு வந்து எந்த புடவை அப்படிலாம் நான் எடுத்து கொடுத்ததில்ல, ஃபஸ்ட் டைம். ஸோ வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணணும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சித்தி வந்து அதை எப்போ பார்க்கும்போது என் ஞாபகம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இப்போ ஹஸ்பண்ட் சொன்னாங்க புடவை எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே கலர் கான்ட்ராஸ்ட் நல்லா இருந்தது. பட் எனக்கு இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இம்ப்ரெஷன் இஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதனால் இதை எனக்கு டக்குன்னு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட வயலட், ப்ளூ, பிங்க் இதெல்லாமே அது எனக்கு கம்பேர் பண்ணி ஒரு காம்பினேஷனில் இருந்தது. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் அந்த பிங்க் கலரில் ஜருகை போட்டது மாதிரி. நெக்ஸ்ட் வந்து டபுள் கலர், அந்த கான்ட்ராஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. ஸோ நான் அதை வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ இதுவுமே எனக்கு பிடிச்சிருந்தது. இதை பார்த்துட்டு அதை பார்க்கும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்குமே, சித்தி வந்து கொஞ்சம் நல்லா கலராக இருப்பாங்க, ஸோ அதுக்கு அவங்களுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுவுமே மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிட்டு. ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த பட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலாக இருந்தது. என்னவோ தெரில, அது எனக்கு பிடிச்சனால எதை பார்க்கும்போது எனக்கு அது மேலேயே ஒரு கண் இருந்தது எதை பார்த்தாலுமே. ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து இது ரொம்பவே பிடிச்சிருந்தது, நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். பட் சித்தி வந்து நல்லா கலராக இருப்பாங்க இல்லையா, ஸோ அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டார்க் கலர் போட்டு தான் செட் ஆகும். அப்படி இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில் அந்த இவருக்கு கிடைக்காது இல்லையா, லைட் க்ரீன் கலர் ப்ளஸ் மெரூன் கலர் காம்பினேஷனில். ஸோ நிறைய சாரீ பார்த்தாலுமே எனக்கு அந்த ஃபஸ்ட்டு ஒரு சாரீ பார்த்துட்டேன்ல, அந்த பிங்க் அண்ட் ப்ளூ. ஸோ அதான் வந்து சித்திக்கு எடுத்து கொடுத்துருந்தேன். அவங்க நீட்டாகவே வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக நீட்டாக வந்து பேக் பண்ணி கொடுக்குறேன்னு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கேயே வந்து கலர் பேப்பர் இதெல்லாமே வச்சுருந்தாங்க.
ஸோ அந்த புடவை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அம்முட்டி என்ன பேசிகிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேமரா அங்கே வந்து தெரியுதில்ல, அந்த டிவியில் நான் எங்கே தெரியுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களவங்க சொல்லியிருந்தாங்க அந்த வாசலில் போய் நெல் அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக வந்து ஓடி ஓடி அங்கே போய் நின்று கேமரா பார்த்துட்டு இருந்தா. ஸோ அவள் அங்கே போய் நின்னா இங்கே எப்படி பார்க்க முடியும் தெரியாது. அம்மா நீங்கள் உங்கள் ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து காமிங்க, அந்த டிவியில் நான் தெரியுறேனா இல்லையா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக வந்து கிஃப்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஸோ இனிமேல் நெக்ஸ்ட்டு வந்து வெஜிடபிள் ஷாப்பில் போய் கொஞ்சம் வெஜிடபிளும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நேராக சித்தி வீட்டில் போய் சித்திட்ட வந்து கிஃப்ட்டை கொடுத்துட்டு அப்படி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இது வந்து கூழாங்கடைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து எப்போவுமே எங்களுக்கு வந்து கடைக்கும் ஹஸ்பண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் அஃபோர்டபுளாக பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் என்றைக்குமே கடைக்கு எடுப்போம்னால. ஸோ கடைக்கு எடுக்கும்போது அவங்க நைட்டு வந்து கொண்டு வந்து கொஞ்சம் வாடிடுமா. ஸோ ஏன்னா அவங்க வெளியே ஓப்பனில் வைக்கனால. ஸோ அதனால் நம்ம இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம் சொல்லிட்டு தான். ஸோ வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இதே போல் கிள்ளி வந்து கொஞ்சம் பிஞ்சாக எடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நிறைய வந்து காய்கறி நான் வாங்கலை. 1 வீக் தேவையானது மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா எங்கள் ஷாப்லேயுமே வெஜிடபிள்ஸ் இருக்கிறனால நம்ம வந்து டேவிக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து நைட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ நிறைய எடுத்து கொஞ்சம் மிச்சம் வந்து கிடக்கும்ல லைட்டாக வாடி. ஸோ அதை நாங்கள் எப்போவுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். அது வீட்டுக்கு வந்து நமக்கு தேவைக்கானது எடுத்துடுவோம் நாங்கள். ஸோ ஃபைனலாக வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு போகிற வெளில பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாட்டி வந்து வடை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே நல்ல மனமாக இருந்துச்சா. ஸோ மனம் பார்த்தா அது சாப்பிடணும் போலே தோணுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வடை வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ ரொம்ப குட்டியாக தான் பண்ணியிருந்தாங்க. பட் அதோட மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. பட் வீட்டுக்கு போனோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆயிலாக இருந்தது. நல்லா புஷ்ஷன்னு ஆயிடுச்சு. நல்லா சின்னதாக நல்லா குட்டியாக உருண்டை ஆகிடுச்சு. ஸோ இதுதான் என்னோடய சித்தி. ஸோ அப்படி வந்து சித்தி வீட்டுக்கு வந்து சித்திட்ட வந்து புடவையை கொடுத்துட்டு 1-2 பிக் மட்டும் தான் எடுத்துக்கிட்டோம். ஸோ வீடியோ எதுவுமே எடுக்கலை. சித்தி ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் அவங்க ஓப்பன் பண்ணும்போது சிரிச்சிட்டு சந்தோஷமாக ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்களா. அந்த டைமில் வீடியோ ஷூட் பண்ணணும் அப்படி எதுவுமே மைண்டுக்கு டக்குன்னு தோணவே இல்லை. ஜஸ்ட் லாஸ்ட்டில் பிக் மட்டும் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதான் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட பிளெஸிங் வந்து கண்டிப்பாக எங்கள் சித்திக்கு கிடைக்கும் நான் நம்புகிறேன். ஸோ வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் தான். ஸோ வீட்டுக்கு வரும்போதே ஒரு 6:30 அந்த டைம் ஆகிடுச்சு. ஸோ பாப்புட்டி கொஞ்சம் டயர்டாயிட்டா. ஸோ வந்ததுமே வந்து பாப்பு வந்து தூக்கிட்டா. தூங்கினதுமே கொஞ்சம் லைட்டாக வீடை வந்து லைட்டாக தூத்துட்டு நான் ரொம்ப வந்து டஸ்ட்டாக இல்லை, லைட்டாக வந்து மண் ஆகியிருந்தது. ஸோ அதுவுமே லைட்டாக வந்து டஸ்ட் பண்ணிக்கிட்டு நேராக வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் வந்து அடுக்கி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஒரு பெரிய பேஸ்கெட்டுக்குள்ளே எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து எடுக்க அப்பப்போ வாஷ் பண்ணணும்ல, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை நிறைய பேர் கைப்பட்டிருக்கும்ல, தூசி இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வாங்கி வந்து ஒரு 3-4 மந்த்ஸ் கிட்டே இருக்கும். பட் அதை நான் யூஸ் பண்ணவே இல்லை. நான் இங்கே அத்தை வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அந்த வீட்டில் இருக்கும்போதே வாங்கினேன். யூஸ் பண்ணவே இல்லை. இங்கே வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து செட் பண்ணலையா. ஸோ அந்த பேஸ்கெட் வந்து அப்படியே இருந்தது. சின்ன சின்ன பாக்ஸ் தான். ஸோ இதை ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் மீஷோவில். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. ஐ திங்க் 400-380 அந்த ரேட்டில் வாங்கினதாட்டு ஞாபகம் இருக்குது. பட் கரெக்டாக தெரியலை. ஸோ அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து காஃபி போட்டு வந்து நானும் அம்முட்டியும் கொஞ்சம் நேரம் டிவி பார்த்து ரிலாக்ஸாக வந்து காஃபி குடிக்கலாம். அந்த கேப்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸும் காஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து அந்த வெஜிடபிள்ஸும் லைட்டாக உணர்ந்துரும்ல தண்ணி எல்லாமே. அதுக்காக அதை கொஞ்சம் ஒரு 1/2 hour வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துருந்தேன். ஸோ அம்முட்டிக்கு வந்து ஒரு 3-4 டேஸில் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. அதை பற்றி தான் பேசிகிட்டே இருந்தோம். பட் அம்முட்டிக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. ஏன்னா வீட்டிலேருந்து அம்மாட்ட அடி வாங்கணுமே திட்டு வாங்கணுமே, சரி ஸ்கூலுக்கு ஜாலியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ நானுமே அப்படி காஃபி குடிச்சிட்டேன். ஸோ அம்முட்டி வந்து அப்படி டிவி பார்த்துட்டு இருந்தா. நெக்ஸ்ட் வந்து பாப்புட்டி முழிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரிட்ஜையும் நம்ம வந்து எல்லாமே நீட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். ஏன்னா கறி லீஃப் பார்த்தீங்கன்னா சிங்குக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னா அந்த கொத்தோடி நான் வாஷ் பண்ணி நல்லா வந்து தண்ணி வந்து கொட்டுறது மாதிரி வச்சுட்டேன். அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வந்து அதை உருவி வந்து ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வைக்கிறது கரெக்டாக இருக்கும்.
தண்ணி வடியட்டா பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து கருப்பாகிரும் அந்த கறி லீஃபு. ஸோ அதுக்காக கொஞ்சம் பார்த்துக்கோ. காய விட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து அரைச்சி வச்சுட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம அப்பப்போ வாஷ் பண்ணி நம்ம வந்து சமைக்கும் போது யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நிஜமே ரொம்ப நல்லா இருக்குது. 1 வீக் தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து தாராளம் பத்துது. நம்மளுக்கு எடுக்கிறது கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை ஏர்டைட் பாக்ஸ்க்குள்ள போட்டு வைக்கும்போது ஃப்ரிட்ஜும் நீட்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாஸ் ஆகாது சீக்கிரமாக. ட்ரம் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா இதே போல் கட் பண்ணி மட்டும் தான் அந்த பாக்ஸ்க்குள்ளே வைக்க முடியும். ஸோ நான் வந்து குழம்புக்கு தேவையான மாதிரி நான் வந்து குட்டிக்காக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பிரிஞ்சல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிரிஞ்சல் தாராளம் பத்துச்சு. நமக்கு 1 வீக் தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து தாராளமாக உள்ள செட் ஆகிரும். கேரட் வந்து கொஞ்சம் பழைய கேரட் ஒரு 4 இருந்தது. ஸோ புது கேரட்டை கீழே போட்டுட்டு பழைய கேரட்டை நான் மேலே எடுத்து வைக்க போகிறேன். ஸோ இது வந்து நாளைக்கு வந்து கூட்டு வச்சா கரெக்டாக இருக்கும். லைட்டாக வந்து வாடி இருந்து. ஸோ இது கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ஸோ என்ன நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் போட்டாலுமே இதே போல் பேஸ்கெட்டில் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சோம். ஸோ அடுக்கி வச்சோம்னா வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாளடைவில் கெட்டு போகாது. கொத்தமல்லி புதினா பார்த்தீங்கன்னா இதே போல் பேஸ்கெட்டில் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி கீழே இருக்க ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி இதே போல் நான் வந்து வச்சுக்க போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 10 days ஆனாலுமே இதே ஃப்ரெஷ்னஸ் இப்படியே இருக்கும். பேலன்ஸ் வந்து பேஸ்கெட் இல்லாதது நான் வந்து இதே போல் கவரில் நான் எடுத்து வைக்க போகிறேன். சிப்லாக் தான். அதில் வந்து சின்ன சின்ன ஹோல் இருக்கும். அதுவுமே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இஞ்சி கொஞ்சம் மிச்சம் இருந்ததா. ஸோ அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி சின்ன பாக்ஸ்க்குள்ளே போட்டு வச்சுட்டேன். இஞ்சி டீ போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தோல் எல்லாமே பீல் பண்ணி எடுத்தால் நம்மளுக்கு வந்து அந்த டைமில் தோல் பீல் பண்ணணும்னு தேவையில்லை. அம்முட்டி பார்த்தீங்கன்னா அவளே கறி லீஃப் வந்து உறுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவளுக்குமே போர் அடிக்கும். நான் ஏதாவது பண்ண முடியும், எனக்கும் ஏதாவது வந்து ஒர்க் தாங்கம்மா அப்படி சில டைமில் கேட்பா, சில டைமில் ஒர்க் பண்ணுறதுக்கே மடிப்பா. அதுவும் கூட சைட் பை சைட் வந்து பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பாப்புட்டியும் முடிச்சிட்டா. ஸோ அவளை தூக்கி வச்சுட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே நான் வந்து செட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். கண்டிப்பாக என்னோட வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். உங்கள் மைண்டில் என்ன தோணுது கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கூடவே இருக்கிற பெல் ஐக்கான் பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் இருக்கும். மறக்காம அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பலாம் வீடியோ போட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட சொன்னீங்களும் மிஸ் பண்ணாமல். ஸ்டில் தென் பை ஃப்ரெண்ட் மகிழ்விக்னேஷ். டாடா பை.